வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல மேசி ஃபெர்குசன் டிஐ டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கிறீங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மேசி ஃபெர்குசன் 241 டிஐ பிளான்டரி ப்ளஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2021ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னும் ஆகாமையே இருக்குதுங்க. இந்த வண்டி வாங்குற விவசாயி பேர்லேயே இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 42 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டி வந்துருங்க. அதே பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி அதே மாதிரியே உங்களுக்கு மிக குறைந்த மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு புத்தம்புது வண்டி கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேளாண் பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பிடிஏ 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 ரொட்டவேட்டர், 5 கொத்து, 9 டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. நல்ல அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய மேசி ஃபெர்குசன் 241 டிஐ பிளான்டரி ப்ளஸ் டிராக்டருங்க. இந்த வண்டி அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த மேசி ஃபெர்குசன் 241 டிஐ பிளான்டரி ப்ளஸ் டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல தெளிவான வண்டி கண்டிஷனில் இருக்குதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இந்த டிராக்டர் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. கமல் வந்த டயரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கை செட்டு மட்டும் உங்களுக்கு மாற்றிருக்காங்க. மற்றபடி வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த 241 டிஐ மேசி ஃபெர்குசன் பிளான்டரி ப்ளஸ் டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.